ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் குக்கரி அண்ட் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சூப். இப்போ சீசன் நல்ல சேஞ்ச் ஆகிட்டு வருது. நிறைய இடங்களில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமில் கோல்டு காஃப், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் ஈஸியாக அஃபெக்ட் ஆகும். இந்த சூப் உங்களோட கோல்டு காஃப்க்கெல்லாம் சூப்பரான ரிலீஃப் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரையோட அத்தனை சத்துக்களும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க இந்த ஹெல்த்தியான சூப் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். முருங்கைக்கீரை சூப் செய்கிறதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவு, இந்த மாதிரி கை நிறைய எடுத்தால் ஒரு 2 கைப்பிடி அளவு வர மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை நான் குக்கரில் சேர்த்துக்க போகிறேன். சூப் நம்ம குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறோம். வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இப்போ குக்கரில் சேர்த்துப்போம். இது கூட ஒரு 5-6 பல்லு மலை பூண்டாக நான் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ரஃபாக சாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவு மல்லி விதை ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு பெரிய கிளாஸில் ஒரு 2.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். இது நான் குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதால மிளகு வந்து நான் ஓரளவு பார்த்து தான் சேர்த்துருக்கேன். தேவைப்படும் போது மிளகுத்தூள் நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் நேச்சுரலாக ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்ம நார்மலாக வெஜிடபிள் சூப்பு, காளான் சூப் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி நம்ம குடிக்கிறத விட முருங்கைக்கீரை சூப் குடிக்கும்போது உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சூப்பை அப்படியே குடிக்க முடியாது. ஏன்னா அதில் கீரை, பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதை கம்ப்ளீட்டாக நம்ம வடிகட்டிக்கலாம். இதை நான் கொஞ்சமாக ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உங்களால் மத்து வச்சு நல்லா ஃபைனாக கடைய முடியும்னா நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம மத்தில் கடைஞ்சோன்னா எப்படியும் கொஞ்சம் திப்பி இருக்கும். அதனால பசங்க வந்து குடிக்க மாட்டாங்க. நான் அதனால் மிக்சியில் ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிறேன். அரைக்கும் போது தேவைப்பட்ட ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த முருங்கைக்கீரை அரைச்சி வச்சதை சூப்பில் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ஸ்பெஷலாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அவங்களுக்கு கோல்டு காஃப்லாம் அஃபெக்ட் ஆகும்போது டக்குன்னு நம்மளால் மெடிசன் எடுத்துக்க முடியாது. ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி இது. ஸோ இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சூடாக தான் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் ரீஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். சத்தான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சர்வ் பண்ணும்போது தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.